இறை மருத்துவரின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நவீன் பாலாஜி டிவி. எனக்கு வயசு 66. இப்போ 45 வருஷமாக எனக்கு ஆஸ்மா கம்ப்ளைண்ட் இருந்துக்கிட்டு இருக்கு. இருமல், வீசிங்கி, இழப்பு, உடம்புல கொலஸ்ட்ராலு, இப்படி பல பிரச்சனையினால் நான் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ 2 மாதமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். வீசிங்கெல்லாம் இருந்துக்கிட்டு இருந்தது, இப்போ அதெல்லாம் குறைஞ்சிருக்கு. இந்த உடம்புல கட்டியாக கொழுப்பு கட்டியெல்லாம் இருந்தது, அதெல்லாம் குறைஞ்சிருக்கு. மூட்டு வலி, கைகால் வலியெல்லாம் இருந்தது, அதெல்லாம் குறைஞ்சிருக்கு. இப்போ நல்லா இருக்குது. அதனால் சாருக்கு நான் நன்றி சொல்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நவீன் பாலாஜி டிவி.